500 அப்போ நாள் கழிச்சு பெட்ரோல் பங்க்குக்கு வந்து இந்த மாதிரி vlog எடுக்கிறோங்க. 500க்கு பெட்ரோல் போட்டிருக்க. அப் அண்ட் டவுன் ஒரு 120 கிலோமீட்டர்ஸ், 120 இல்லை ஒரு 140 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க. எக்ஸ்ட்ராவாக தான் இருக்கும் பெட்ரோல். இருக்கட்டும், ரவுண்டாக 500 பெட்ரோல் அடிச்சுட்டு கிளம்பியாச்சுங்க. கிட்டத்தட்ட 3-4 மாதம் இருக்குங்களா இந்த மாதிரி பங்க்குக்கெல்லாம் வந்து சாவியை காணோம். இங்கே இருக்குங்க. என்னடா திடீர்னு சாவியை காணவேன்னு பார்த்துட்ருக்கேங்க. இன்றைக்கி சண்டேவா பிவிஎஃப், ஸோ கொஞ்சம் ரஷ்ஷாக தாங்க இருக்குது ரோடு எல்லாமே. நான் சிட்டிக்குள்ளேருந்து வெளியே வரதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு டிராஃபிக்காக தான் இருந்துச்சு. வால்பாறையிலேயே ஒரு அளவுக்கு டிராஃபிக்